ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபிஷிங் கடை ஒன்று வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த ஃபிஷிங் கடைகளில் நீங்கள் எல்லா ஆன்சர்ஸும் எல்லா பொருட்களும் உங்களுக்கு உண்டு. ஜிக்ஸ் இருக்குது, எல்லாம் நீங்கள் என்ன விதமாக கேட்குறீங்களோ அனைத்து பொருளும் இருக்குது உள்ள. உங்களுக்கு ஜிக்ஸ் இருக்குது, பாப்பர் இருக்குது, ரோஸ்டட் பாப்பர் இருக்குது, ரீல் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஸ்டிக்கு ரிப்பேர் பண்ணுவாங்க. அனைத்து சாஃப்ட் லூவர்ஸ், கிளிப்பு, க்ளோஸு, ஏரிக்கு போன ஸ்பீடர், பால் செட்டு எல்லாமே விரல் மீன் பிடிக்க தவளை, அதேமாரி ரீல்ஸு வந்து எல்லா ரீல்ஸும் இருக்குது. சின்ன ரீல்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் ரீல்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ரீலுமே நல்லா அருமையாக இருக்கும். இந்த கடை பேர் வந்து பொசிடன். இது எங்கே இருக்குது, எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னா NSK இல்லைன்னா அம்ஜிகரன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா அந்த லொக்கேஷன் கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க பொசிடன் நீங்கள் இப்போ கூகுள் மேப்பில் பண்ணிங்கன்னா அந்த கடையோடு உங்களுக்கு காட்டும் லொக்கேஷனு. நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் பொறுமையாகவே காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த செக்ஷன் வந்து முள் ஹேண்டில் முள், எல்லா ட்ரிபிள் முள், எல்லா முள்ளும் இருக்கும். இது ஃபுல்லாக ப்ரைடர் செக்ஷனு. ப்ரைடர் எல்லாமே எல்லா குவாலிட்டியில் இருக்குது. மோனோப் லைனு, லீட்டர் லைனு எல்லாமே ஃபுல்லாக நிறைய இருக்குது. இது வந்து ஃபிஷிங் ட்ரெஸ்ஸு. இது வந்து ஹார்ட் லூவர்ஸ், ரோஸ்டர்ஸ் பாப்பர், ஆல்கோ பாப்பர்ஸ். இதெல்லாம் இது மொத்தம் ஜிக்ஸில் எல்லா வெரைட்டியுமே இருக்குது. உங்களுக்கு எல்லா கலர்லேயும் இருக்குது, எல்லா சைஸஸ்லேயும் இருக்குது. மினிமம் ரேட்லேருந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், ஃபுல்லாக காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாம் ராடு செக்ஷன். ராடு வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்குது. 6 ஃபீட்லேருந்து 5 ஃபீட்லேருந்து 6 ஃபீட் 10 ஃபீட்டில் வரைக்கும் வச்சுருக்காங்க. டைவா இருக்குது, ஸ்மோனா இருக்குது, நிறைய இன்னும் இந்திரா இருக்குது. நிறைய கம்பெனி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடம் நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல பிராண்டடு, எல்லாமே பிராண்டடு தான். எங்கள்கிட்ட நம்பி வாங்கலாம். எந்த பொருளும் வந்து ஏமாற்றி தர மாட்டாங்க. இது ஃபிஷ் நெட்டு, க்ளவுஸு, இது எல்லாம் சாஃப்ட் லூவர்ஸ். எல்லாமே சாஃப்ட் லூவர்ஸ். ஜீமலில் இருக்குது, டைவாவில் இருக்குது. நிறைய ஆன்சர்ஸில் நிறைய வெரைட்டி, நிறைய கம்பெனிகள் இருக்குது. நல்லா பிராண்டடாக இருக்கும்.